ஹாய் ஹலோ வணக்கம். நான் நிவேதா மனோரஞ்சித். இன்றைக்கி குயிக்காக ஒரு ரெசிபி பார்க்கலாம். இது வந்து மிட் நைட் 1:45. நான் ஏன் மிட் நைட்டில் இதை குக் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சஜன்லாம் இப்போ நைட் ரொம்ப லேட்டாக தூங்குறதுனால மிட் நைட்டில் கொஞ்சம் பசி வந்தது. எனக்கு தூக்கமும் வரல. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் நம்மளா ஒரு சாண்ட்விச் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாண்ட்விட்சை நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றுமே இல்லை, வெங்காயம், தக்காளி, ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன், பட்டரு, அப்புறம் கொஞ்சமாக சீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து வெஜ் மைனஸ் ஆலிவ் ஆயிலோடது, அது ஒரு பேக் இருக்குது. ப்ளஸ் பர்கர் மைனஸும் ஒன்று இருக்குது. சரி ஓகே, ரெண்டையும் வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பிளான். பட் ஆனால் வந்து இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்கிறது, இந்த நைட்டில் குக் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மேகி இருந்தால் மேகி அப்படி செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு மேகி இல்லை. ப்ளஸ் என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். ஏன் இந்நேரத்துக்குன்னா அவன் தூங்குறப்ப தான் நம்மளால் வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட முடியும். ஸோ அதனால் அவனை தூங்க போட்டுட்டு கடன்னு பன்னீர் சாஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ப்ராசஸ்குள்ளே போயிடலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேனில் ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட பட்டர் போட்டுக்கலாம். அதே சமயத்தில் நான் பன்னீரை வந்து இப்படி ஃப்ளாட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பிக் சைஸ் பன்னீராக இருந்துச்சுன்னா மேலே லேயர் பை லேயராக எடுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுனா ஒரு 2 லேயர் வச்சாலே நமக்கு அது கரெக்டாக போயிடும். அதனால் நான் இவ்வளோ தின்னாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுவே நமக்கு கரெக்டான சைஸ் தான். பட்டர் உருகுனதுக்கப்புறம் நான் இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாமே நம்ம இதில் வரிசையாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து லோ ஃப்ளேமில் அந்த பட்டர்லேயே நல்லா பொரிஞ்சிடணும். ஏன்னா நம்ம வந்து லைட்டாக டோஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஸோ பன்னீர் ரொம்ப ஓவர் குக் பண்ணாலுமே ஒரு மாதிரி ரப்பராட்டம் ஆயிரும். இப்போ வந்து நான் அந்த பேன் பூரா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பன்னீரை அப்படியே வச்சு 1 பை 1 அப்படியே திருப்பிக்கலாம். பன்னீர் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்கன்னா, ஒரு பவுலில் அதாவது ஒரு கிண்ணியில் வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, உங்களுக்கு கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அந்த சமயத்தில் கேப்சிகம் இல்லை. ஸோ இதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி நல்லா உதுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து இந்த மிக்சிங் அந்த மைனஸ் அந்த மாதிரி வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா நார்மல் வெங்காயம், தக்காளியை நீங்கள் டேரெக்டாக வந்து ப்ரெட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ஒரு ஸ்மால் மிக்சர் மாதிரி பண்ணி அதில் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணியிருக்கும் பொழுது நமக்கு என்ன சொல்கிறது, காரம் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஏன்னா ஆலிவ் ஆயில் அந்த மைனஸில் காரம்லாம் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து இதை ரெண்டுக்குமே வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் அந்த ஆலிவ் மைனஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மைனஸ் அதாவது பர்கர் மைனஸ் நான் ஆட் பண்ணலை. இந்த ஒயிட் மைனஸ் மட்டும்தான். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சரில் ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, நான் ஆட் பண்ணுறப்ப பெப்பர் போட மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு பேட்ச் செஞ்சு முடிச்சக்கப்புறம் தான் நான் பெப்பர் போடணும் அப்படிங்கிறதே வந்து இதுவாச்சு. அப்புறம் கொஞ்சம் பன்னீர் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த சீஸ் க்ரீப்பர் வச்சே நம்ம அதை வந்து க்ரீப் பண்ணிக்கலாம். பன்னீரை வந்து ராவாக சாப்பிட்லாமா அப்படிங்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சுது. நான் வந்து இப்போது சாண்ட்விச் மிஷினில் பட்டர் தடவிட்டுருக்கேன். பட்டர் இல்லை ஆயில் எது வேணாலும் தடவலாம். பட்டர் தடவினா டேஸ்ட்டாக இருக்கும். கீ தடவினா இன்னும் ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இப்போ லைனாக ஒவ்வொன்றா நான் என்ன லைனிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம்.
சிரிப்பு. இப்போ வந்து நான் இதை கவர் பண்ணிக்கிறேன். சாண்ட்விச் செய்கிறேன்னு சொன்னேன், தயிர் பச்சடியெல்லாம் செஞ்சுருக்கேன். என்னப்பா இப்படியெல்லாம் காமெடி பண்ணுறீங்க. இது வந்து பர்கர் மைனஸ். இதை வந்து நான் இதில் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். என்னென்ன சொல்கிறா பாருங்க, கம்ப்யூட்டர் கதையெல்லாம். பாவீங்களா, உங்களுக்குலாம் ஒரு புது டிஷ் செஞ்சு கொடுத்தா இப்படி தான் பேசுவீங்களா?